வணக்கம். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 7 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை கொட்டி தீர்க்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோவில் பிரீஃபாக பார்க்க போகிறோம். இது போன்ற வானிலை பற்றின முக்கியமான அப்டேட்டும் தமிழக அரசு அறிக்கிற அறிவிப்புகளை அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுத்த 3 மணி நேரத்தில் 7 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழ்நாட்டில் அடுத்த 3 மணி நேரத்தில் 7 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி மார்ச் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்பதால் மார்ச் 4ஆம் தேதி தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், சென்னையை பொறுத்தவரை பார்த்தோன்னா அடுத்த 24 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலையானது 34 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது 22 முதல் 23 டிகிரி செல்சியஸை ஒட்டிருக்கக்கூடும் என்றும், மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 7 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்துக்கு லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 7 மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் தெரிவிச்சிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மேலும் மார்ச் 2 மற்றும் மார்ச் 3ஆம் தேதிகளில் தமிழகத்தில் பல மாவட்டங்கள் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வானிலை பற்றின முக்கியமான அப்டேட்டும் தமிழ் சர்க்கார் அறிவிப்புகள் அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.